ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய மைசூர் போண்டா ரெசிபி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுக்கிற டைம் மட்டும்தான், ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 5 மினிட்ஸ் கூட ஆகாது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க ஐட்டம் தான். இந்த மைசூர் போண்டா ரெசிபியை இன்றைக்கி மீதமான மாவுலேருந்து தான் செய்ய போகிறோம். இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறேன், ஏன்னா அப்போ தான் அந்த தண்ணி எல்லாம் உறிஞ்சும். அது மாவில் ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதனால கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து இதை கொஞ்சம் திக்காக்கிக்கிறேன். இப்போ இந்த மாவில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் முதலே உப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா, அப்படி இல்லைன்னா ஈனோ கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 2 பச்சை மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலை, அப்புறம் கொத்தமல்லி இலை. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க, அதே மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம பக்கோடாக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இது நீங்கள் பொரிச்சு எடுக்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, லோ டு மீடியம் ஃப்ளேம். அப்போ தான் உங்களுக்கு அந்த கலர் கரெக்டாக வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பொரிச்சு எடுக்கிற டைம் மட்டும்தான், நமக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பெரிய வேலையே கிடையாது. சப்போஸ் உங்கள் மாவு ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க, அந்த புளிப்பெல்லாம் எடுத்துரும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இன்ஸ்டண்ட்டான மைசூர் போண்டா ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை பற்றின உங்கள் சஜஷனை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.